உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன். உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். என் தஞ்சமானீரே, என் கோட்டையானீரே, என் துருகமானீரே, என் நண்பனானீரே, என் தஞ்சமானீரே, என் கோட்டையானீரே, என் துருகமானீரே, நண்பனானீரே. பிரைஸ் தி லார்ட். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே அன்பான சகோதர சகோதரர்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். அல்லேலூயா. எப்படி இருக்கீங்க? சோமா இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை ஒவ்வொரு ஆசீர்வதிப்பார். இந்த மாலை பொழுதிலும் கூட நாங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் அமர்ந்து கர்த்தருடைய வார்த்தையோடு கூட உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அல்லேலூயா. இந்த வேலையிலும் கூட நாங்கள் சீக்கிரமாக தேவனுடைய வார்த்தைக்கு செல்வோம். நாங்கள் கண்களை மூடி ஒரு நிமிஷம் கர்த்தருக்கு நன்றி செலுத்தி விட்டு நாங்கள் தேவனுடைய வார்த்தையை நாங்கள் பார்ப்போம். அல்லேலூயா. கண்களை மூடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. நல்லதிகமாக நேசிக்கிறான் என்பதாகவே இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். அப்பா, அந்த மாலை பொழுது உடைய வார்த்தைக்கு அமர்ந்திருக்கின்ற பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாக வேண்டுகிறேன். அப்பா, இதோ பலப்படுத்துங்க. வார்த்தையின் ரகசியங்கள் அறிந்து கொள்ள கிருபை செய்யுங்க. ஆசீர்வதி வளர்த்து என்னோடு வந்து பேசுங்க. கர்த்தாவே ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தினாலே ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்களை ஒரு ஆசீர்வதிக்கிறார். அல்பாவுமேக்கா. ஆமென். தேங்க்யூ. பிரைஸ் காட். இந்த நாளிலும் கூட கர்த்தர் பெரிய காரியங்களை எங்களுடைய வாழ்க்கையில் செய்வார். அன்பான தேவ பிள்ளைகளை. ஹல்லேலூயா. இந்த நாளும் கூட நாங்கள் விசேஷமாக நாங்கள் தேவனுடைய வார்த்தையை நாங்கள் பார்க்க போகிறோம். நீதிமான் பிழைப்பான். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. அந்த நாட்களிலும் கூட நீதிமான் பிழைப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. நீதிமான் பிழைப்பான். நாங்கள் நீதிமான்களாக இருக்கிற பொழுது நிச்சயமாக எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் தோல்வியை காண்பது இல்லை. நாங்கள் தோல்வியை காண்கிறதை போல இருப்போம், ஆனாலும் கூட எழுந்து நிற்போம். ஹல்லேலூயா. பிரைஸ் காட். கர்த்தர் பெரிய காரியங்களை வாழ்க்கையில் செய்வார். நாங்கள் வாசிப்போம் பரிசுத்த வேதாகமத்தில் நீதிமொழிகள் 24 அதிகாரம் 16 வசனம். ஹல்லேலூயா. நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு கரத்தை தட்டி நன்றி என்று சொல்லுங்க. ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது நீதிமான் ஒரு தடவை அல்ல 7 தடவை விழுந்தாலும் திரும்ப எழுந்திருப்பான். வேதம் சொல்கிறது நீதிமான் விழுந்து போவான் என்று சொல்லவில்லை, அவன் விழுந்தாலும். ஹல்லேலூயா. ஆமென். என் பிரியமான தேவ பிள்ளைகளே, அப்படி என்றால் என்ன? சில விஷயத்தில் சில சோதனைகளை தான் கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. எல்லா காரியங்களும் எங்களுக்கு அநேக காரியங்களை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இந்த நாட்களில் நடந்து கொண்டிருக்கின்ற சோதனைகள் உங்கள் வாழ்க்கையில் என்ன சொல்லுகிறது? உங்களுக்கு தேவனை குறித்து ஒரு ஆசீர்வாதம், தேவனை குறித்தான ரகசியங்களை, தேவனுடைய நேசிப்பை, தேவனுடைய அன்பை குறித்து உங்களால் என்ன செய்ய முடியும்? உணர்ந்து கொள்ள முடியும். தேவனுடைய ஆசீர்வாதங்களை கொடுத்து உணர்ந்து கொள்ள முடியும். தேவன் எப்படியாக நடத்தி வந்தார் என்பதை குறித்து உணர்ந்து கொள்ள முடியும். உங்களுக்கு இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற இந்த சோதனைகள் என்ன மொத்தம். ஹல்லேலூயா. என் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆனாலும் கூட வருகின்ற சோதனைகள் வரலாம், ஆனாலும் கூட கர்த்தர் சொல்லுகின்றார் நீங்கள் இதிலே விழுந்து போவது இல்லை. விழுந்து போவதை போல இருப்பீர்கள், ஆனாலும் மறுபடி எழுந்திருப்பீர்கள். ஹல்லேலூயா. வேதம் சொல்கிறது திரும்பவும் எழுந்திருப்பான். ஹல்லேலூயா. ஆமென். மறுபடியும் எழுந்திருப்பான். ஹல்லேலூயா. என் பிரியமான என் தேவ பிள்ளைகளே, இப்படியாக நாங்கள் எழுந்திருக்க வேண்டும் என்று சொன்னால் வேதம் சொல்லுகிறது ஒரு காரியம் எமக்குள்ளே தனிப்பட்ட ரீதியால் எப்படி காணப்படுகிறதோ அதன்படி தான் நம்மால் எழுந்திருக்க முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. ஆமென். ஹல்லேலூயா. அதான் ஆபகு 2 அதிகாரம் 4 வசனம் சொல்லுகிறது தன் விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். ஹல்லேலூயா. ஆமென். அப்பொழுது இப்படியாக நாங்கள் விழுகிற மாதிரி இருந்தாலும் நாங்கள் மறுபடி எழுந்திருப்போம் என்று சொன்னால் எப்படி எழுந்திருப்போம் என்றால் ஒவ்வொருவருக்கும் காணப்படுகின்ற தனிப்பட்ட விசுவாசம். ஹல்லேலூயா. இந்த தனிப்பட்ட விசுவாசம் தான் மிக முக்கியமாக இருக்கிற பிரியமான தேவ பிள்ளைகளை. இந்த தனிப்பட்ட விசுவாசத்தினால தான் எழுந்திருக்க முடிகிறது. ஹல்லேலூயா. என்னுடைய தந்தை வைத்திருக்கிற விசுவாசம், என்ற தந்தையுடைய ஜெபம், என்னுடைய தந்தையுடைய தேவனோடு வைத்திருக்கின்ற ஐக்கியம், இதனாலே நான் எழுந்திருக்க முடியாது. என்னுடைய தாய் வைத்திருக்கின்ற விசுவாசத்தினாலே எனக்கு எழுந்திருக்க முடியாது. என் மனைவி வைத்திருக்கிற விசுவாசத்தினாலே எனக்கு எழுந்திருக்க முடியாது. என் பிள்ளைகள் வைத்திருக்கிற விசுவாசத்தினாலே எனக்கு எழுந்திருக்க முடியாது. வேதம் சொல்கிறது அதே போல சபை போதகர் வைத்திருக்கின்ற விசுவாசத்தினாலே, தேவனோடு வைத்திருக்கின்ற ஐக்கியத்தினாலே எனக்கு எழுந்திருக்க முடியாது. ஹல்லேலூயா. வேதம் சொல்கிறது
அவர்களுக்கு இருக்கின்ற விசுவாசத்தின்படி தான் எழுந்திருப்ப முடியும். அல்லேலூயா. வேதம் தான் சொல்லுகிறது, அங்கே சொல்லுகிறது தனக்குள்ளே இருக்கின்ற விசுவாசம். அல்லேலூயா. ஆமென். தேவனை பற்றி, ஆண்டவரை பற்றி தனக்குள்ளே இருக்கின்ற விசுவாசம். இந்த விசுவாசம் எப்படி எமக்கு கிடைக்கிறது என்று சொன்னால், எமக்கு வருகின்ற வெளிப்பாடு நிமித்தம். அல்லேலூயா. பரிசுத்த தேவனையும் பரிசுத்த தேவகுமாரனையும் குறித்து எமக்குள் வருகின்ற வெளிப்பாடு. அல்லேலூயா. ஆமென். இந்த வெளிப்பாடு தான் எமக்குள்ளே என்ன செய்கிறது? எமக்குள்ளே விசுவாசத்தை உருவாக்குறது. இந்த விசுவாசம் தான் என்ன செய்கிறது? எம்மை எழுந்திருக்க வைக்கிறது. அல்லேலூயா. இந்த விசுவாசத்தின் நிமித்தமே என்ன முடிகிறது? நான் விழுந்து போகிறவர்களாய் இருந்தாலும் கூட மறுபடி எழுந்து நிற்போம் என்று வேதம் சொல்கிறது. அன்பான என் தேவ பிள்ளைகளே, அல்லேலூயா. ஆமென். இந்த விசுவாசம் எப்படி கிடைக்கிறது? எமக்கு வருகின்ற வெளிப்பாடு நிமித்தம் கிடைக்கிறது. அவர் அல்பாவுமே அவர் உங்கள் வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார் ஆண்டவர். அல்லேலூயா. ஆண்டவருடைய நாமம் அல்பாவுமே இருக்கிறது. அல்லேலூயா. அவர் உங்கள் வாழ்க்கையிலே கிரியை செய்வார். அல்லேலூயா. அவர் பெரிய காரியங்களை செய்வார். அன்பான தேவ பிள்ளைகளை, இந்த வெளிப்பாடுகளை நீங்கள் தேவனிடத்தில் நீங்கள் பெற்றுக்கொள்ளும் பொழுது உங்களோட வாழ்க்கை ஒருபோதும் தோல்வியை காண்பதே இல்லை. அல்லேலூயா. என் அன்பான தேவ பிள்ளைகளை, வேதம் சொன்னபடி நாங்கள் பார்க்கிறோம். யோபை குறித்து பார்க்கும் பொழுது அவனுக்கு வந்த எல்லா இடர்கள் நிமித்தமும் அவன் ஒருபோதும் விழுந்து போகவில்லை. அவனுக்கு ஒன்று முடிய வந்து கொண்டே இருந்தது. ஆனாலும் கூட அவன் என்ன செய்யவில்லை? தனக்கு இருந்த தேவனை குறித்தான விசுவாசம், அதாவது வெளிப்பாடோடு கூட செய்த விசுவாசம் என்ன செய்தது? அவனுடைய வாழ்க்கையிலே பெரிய அதிசயங்களை காண செய்தது. அல்லேலூயா. அதே போலவே அவன் ஒருபோதும் விழுந்து போனவனாய் காணப்படவில்லை. அவன் விழுந்து போகவும் இல்லை. அவனுக்கு வருகின்ற இடர்களிலே அவன் என்ன செய்தான்? உதறி தள்ளிவிட்டு அவன் எழுந்து நிற்க ஆரம்பித்தான். அன்பான தேவ பிள்ளைகளே, இப்படியான விசுவாசங்கள் எமக்குள்ளே வர வேண்டும் என்று கர்த்தர் பிரியப்படுகின்றார். அதே போலவே இந்த விசுவாசம் விசுவாசத்துக்கு இன்னும் ஒரு காரியத்தை கர்த்தர் தேவை என்று சொல்லுகிறார். என்ன என்று சொன்னால், நாங்கள் பார்ப்போம், வாசிப்போம். யாக்கோபு 2:22. ஹல்லேலூயா. அங்கே விசுவாசம் அவனுடைய கிரியைகளோடு கூட முயற்சி செய்து கிரியைகளினாலே விசுவாசம் பூரணப்பட்டது என்று காண்கிறாயே. ஹல்லேலூயா. என் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, விசுவாசத்தோடு கூட என்னுடைய கிரியை காணப்பட வேண்டுமா? ஹல்லேலூயா. கிரியை காணப்பட வேண்டும் என்ற என்ன செய்யணுமா? நாம் முயற்சி செய்ய வேண்டுமா? ஹல்லேலூயா. விசுவாசத்தில் ஒரு பரிபூரணத்தை காண, விசுவாசத்தில் ஒரு சம்பூரணத்தை காண, வெற்றியை காண என்ன நடக்க வேண்டும் என்றால் 2 காரியம் சேர வேண்டும். ஒன்று கிரியை நடப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். ஹல்லேலூயா. ஆமென். அதே போலவே தான் நாம் ஒருவருக்கு விசுவாச வார்த்தைகளை நாங்கள் சொல்லலாம். ஆனால் சொல்லி அவர்களை என்ன செய்ய வேண்டும்? என்னுடைய கிரியிலே அவர்கள் நிரூபித்து காட்ட வேண்டும். ஹல்லேலூயா. ஆமென். ஒரு சிலருக்கு மிகவும் வேதனையோடு கஷ்டத்தோடு கூட ஏதோ ஒரு பிரச்சனையில இருக்கலாம். ஆனாலும் கூட அவர்கள் விசுவாசத்தை சொல்லி என்ன செய்யணும்? எங்களால் முடியும் என்று சொன்னால் அவர்களை வெளியே கொண்டு வர, இருக்கின்ற பிரச்சனையில இருந்து அவரை வெளியே கொண்டு வர என்னால் முடியும் என்று சொன்னால் என்னுடைய கிரியை அங்கே நடப்பிக்க வேண்டும். நான் முயற்சி செய்ய வேண்டும். அப்படி முயற்சி செய்து என்னுடைய கிரியை அவர்களுக்கு காட்டணும் என்று சொன்னால் என்ன நடக்கிறது? அவர்களுக்கும் ஆண்டவரை குறித்து விசுவாசம் வளர ஆரம்பிக்கும். ஹல்லேலூயா. வளர ஆரம்பிக்கும். அப்பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலும் விசுவாசம் இன்னும் வளர ஆரம்பிக்கும். அதற்குரிய தகுந்த ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். ஹல்லேலூயா. ஆமென். அதே போலவே தான் பிரியமானவர்களே, ஒருவருக்குள்ள விசுவாசம் இல்லை என்று சொன்னால் வேதம் சொல்லுகிறது, யாக்கோபு 2:17, அப்படியே விசுவாசமும் கிரியையில் இல்லாதிருந்தால் தண்ணீர் தானே செத்ததாக இருக்கும். ஹல்லேலூயா. அப்படி பாருங்க, ஒரு மனுஷனுக்குள்ளே விசுவாசம் இருந்தால் போதாது, கிரியை நடக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஆமென். விசுவாசம் இருந்தால் போதாது, கிரியை நடக்க வேண்டும். பிரியமான தேவ பிள்ளைகளே, ஹல்லேலூயா. அப்பொழுது நாம் கிரியை செய்ய முயற்சி செய்ய வேண்டும். ஹல்லேலூயா. ஆமென். நீங்கள் வேதனையோடு வியாதியோடு கூட இருக்கிறீர்களா? வியாதியோடு கூட இருக்கிறீர்களா? அந்த வியாதி படுக்கையிலிருந்து நான் எழுந்து நிற்பேன் என்று நான் விசுவாசிக்க வேண்டும். விசுவாசித்தால் போதாது, நான் எழுந்து நிற்க முயற்சி செய்ய வேண்டும். ஹல்லேலூயா. நீ எழுந்து நிற்கும் பொழுது என்ன செய்கிறது? உங்களுடைய முயற்சி உங்களை வெற்றியான பாதையிலே கொண்டு போகிறதாம். ஹல்லேலூயா. வெற்றியான பாதையிலே உங்களை கொண்டு போகும். பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் பிரியப்படுகின்றார். உங்களுடைய விசுவாச முயற்சியினாலே
ஜீவனுள்ளதாய் காணப்பட வேண்டும் என்று. ஹல்லேலூயா. ஜீவனுள்ள தண்ணீர் தானே ஜீவனுள்ளதாய் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஏனென்று சொன்னால் தனக்குள் இருக்கின்ற விசுவாசம் தான் நீங்கள் 7 தடவை விழுந்தாலும் எழுந்து நிற்க வைக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. ஆமென். கர்த்தர் இந்த மாதிரியான விசுவாசத்தை உங்களுக்குள்ளே எதிர்பார்க்கிற பிரியமான என் தேவ பிள்ளைகளே, அதான் பார்க்கிறோம். யோபு 5:10 சொல்லுகிறது, தாழ்ந்தவர்களை உயர்த்தில் வைத்து துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறார். ஹல்லேலூயா. ஆமென். ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, இப்படியாக தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. இந்த மாலை பொழுதிலும் கூட நீங்கள் உங்களுடைய விசுவாசம் இழந்தவர்களாக, விசுவாசத்திலே சோர்வு அடைந்தவர்களாக கூட காணப்படலாம். ஆனாலும் கர்த்தர் சொல்லுகின்றார், இதோ தேவன் சொல்லுகின்றார், பெரிய காரியங்களை செய்வேன் என்று சொல்லுகின்றார். ஹல்லேலூயா. அவர் என்ன சொல்றார்? நான் உங்களை உயர்த்துவேன். ஹல்லேலூயா. ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, துக்கிக்கிறவர்களை உயர்த்துகிறார். ஹல்லேலூயா. என் பிரியமான என் அன்பான சகோதர சகோதரிகளே, நீங்களும் இந்த வேளையிலும் கூட இதோ என்னுடைய விசுவாசம் இல்லாதவர்களாய், விசுவாசம் இழந்து போனவர்களை போல நீங்கள் இருக்கலாம் இந்த வேலையிலும் கூட. ஆனால் கர்த்தர் சொல்கிறார், நீங்கள் ஒருபோது விழுந்து போவதில்லை. உங்களுடைய கிரியையோடு கூட உங்கள் முயற்சியை நீங்கள் ஆரம்பியுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் சொல்லுகின்றார், நான் உங்களுடைய துக்கங்களை நீக்கி போடு. உங்கள் துக்கிப்பை கர்த்தர் நீக்குகிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. என் அன்பான என் தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் இந்த நாள் பெரிய காரியங்கள் வாழ்க்கையை செய்கிற நாளாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. ஆமென். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற துக்கிப்புகளுக்கு முடிவு கட்டுகிற நாட்களாக இருக்கிறது. பிரியமான என் தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா. ஆமென். ஹல்லேலூயா. நீங்கள் ஒருபோது விழுந்து போனவர்களாகவே இருக்க மாட்டீர்கள். மறுபடி நீங்கள் கட்டப்படுவீர்கள். யோபுடைய வாழ்க்கையிலே இதோ ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்தார். ஹல்லேலூயா. ஆமென். யோபுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் ரெட்டிப்பான ஆசீர்வாதங்களை கொடுத்தார். அவன் ஒருபோதும் தொடர்ந்து போகவில்லையே. அதே போலவே உங்களுடைய வாழ்க்கையும் கர்த்தர் மாற்ற பிரியமாக இருக்கின்றார். கர்த்தர் இந்த நாட்களிலே பெரிய ஒரு காரியத்தை உங்களோட வாழ்க்கையில செய்வா. எதிர்பார்ப்போடு கூட இருங்க, எதிர்பார்ப்போடு கொடுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா. இந்த வேளையிலும் கூட, இந்த மாலை பொழுதிலே கூட என் பிரியமான தேவ பிள்ளைகளை இதோ கர்த்தருடைய கரத்திலே நாங்கள் வைப்போம். எங்களை அவருடைய கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் எங்களுடைய வாழ்க்கையை மாற்றி ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. நாங்கள் இந்த வேலை கூட அனைவரும் அப்படி இருந்த வண்ணமாக இருந்து எங்களுடைய கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிற நேரமாக இருக்கிறது இந்த நேரம். ஹல்லேலூயா. நாங்கள் கண்களை மூடுவோம், கர்த்தரை நோக்கி பார்ப்போம். ஹல்லேலூயா. எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் பிதாவே, இந்த வேலைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த நாளுக்காய் உங்களை ஸ்தோத்தரிக்கிறோம் பிதாவே. இந்த நாள் கூட உடைய வார்த்தையை கொடுத்தபடியாய் நன்றி செலுத்துகிறோம். வார்த்தையை கேட்டுக் கொடுக்கிற அருமையான உடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படி வேண்டுகிறேன். என் பரலோக பிதாவே, இதோ இந்த வேலையிலும் கூட, இதோ இந்த வேலையிலும் கூட பிதாவே, இதோ நீதிமான் 7 தடவை விழுந்தாலும் எழுந்திருப்பான், அவன் திரும்பவும் கட்டப்படுவான்னு சொன்னீங்களே, அதன்படி மறுபடியும் பிள்ளைகளை நீங்கள் கட்டுகிறபடியாய் நன்றி செலுத்துகிறேன். பிதாவை ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்கப்பா. ஏதோ நீங்கள் துக்கிக்கிறவர்களை நீங்கள் உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறீர்கள். எல்லா துக்கத்துக்கும் முடிவு கட்டினபடியாய் ஸ்தோத்தரிக்கிறேன் பிதாவே. நீங்கள் ஆசீர்வதிங்க, பிள்ளைகளை உங்கள் கரத்துக்கு வைக்கிறேன் பிதாவே. அதே போலவே பரிசுத்த பிதாவே, இந்த வேலையிலும் கூட நான் ஜெபிக்கிறேன். இந்த பிள்ளைகளோட வாழ்க்கையில சோர்வுகள் இருக்கிறதா, எல்லாம் நீங்கி போவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. இதோ வியாதிகள் என் சரீரத்தில் எந்தெந்த பகுதியில காணப்பட்டு கொண்டிருக்கிறதோ எல்லா பகுதிகளும் சரியாவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. சுகங்கள் உண்டாவதாக இயேசு கிறிஸ்துவின் பரம நாமத்தினாலே. அல்மாவுமேக்கா. இந்த வேளையிலும் கூட இதோ கால்களிலே இருக்கின்ற வருத்தங்கள், இதோ நெஞ்சுகளிலே இருக்கின்ற வருத்தங்கள், இதோ அந்த வேலை இன்னும் இருக்கிற தலைகளில் இருக்கின்ற வருத்தங்கள், எந்த வியாதியாலும் எல்லாம் நீங்கி போ இயேசு கிறிஸ்துவின் பரம நாமத்தினாலே. விட்டுதலை உண்டாவதாக. தரித்திரங்கள் ஒளிந்து போ இயேசு கிறிஸ்துவின் பரம நாமத்தினாலே. ஆசீர்வதிங்க பிதாவே, வழி நடத்துங்க இயேசு கிறிஸ்துவின் மகிமையுள்ள நாமத்தினாலே. ஆமென். ஹல்லேலூயா. பிரைஸ் காட். கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய கிருபை சமாதானம் உங்கள் ஒவ்வொருவரோடும் கூட இருப்பதாக. ஹல்லேலூயா. பிரைஸ் தி லார்ட். பிரைஸ் காட். காட் பிளஸ் யூ. ஆமென். பொய்யான வாழ்வையே மெய்யாக மாற்றி நீர் மன்னான என்னையே உன் கண்கள்